ஹலோ ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து மணி எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்திருக்கோம். பாண்டிச்சேரிக்கு வாஷிங் மிஷின் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து உடன் ஃபர்னிச்சர், அதுக்கப்புறம் ஸ்டீல் ஃபர்னிச்சர், அப்புறம் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் கேட்ட வாஷிங் மிஷின் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ லிஃப்ட்டுக்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடி சில ஐட்டம்ஸ் அப்படியே பார்த்துட்டே போனோம். என் பையன் வந்து ஸ்டடி டேபிள் வேணும்னு கேட்டுக்கிறான், என் பொண்ணு வந்து பங்க் பெட் வேணும்னு கேட்டிருக்கா. ஸோ ஃபியூச்சரில் தான் நாங்கள் இதுக்கெல்லாம் பிளான் பண்ணணும். இது எங்களுடைய பழைய வாஷிங் மிஷின். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ரொம்ப நல்லாவே இப்போவும் வேலை செய்யுது. இருந்தாலும் வந்து செமி ஆட்டோமேட்டிக்ன்றதால இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். கொஞ்சம் பழசாகவும் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அதனால கொஞ்சம் புதுசு வாங்கலாமே அப்படின்னு ஒரு இந்த தடவை நான் வாங்க போனது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடு வேர்ல்பூல் கம்பெனி செலக்ட் பண்ணியிருக்கிறேன். பிளாக் கலர் பண்ணது 6.5 kg அதோடைய கெப்பாசிட்டி. 180 டிகிரி வந்து ரொட்டேட் ஆகும். இப்போ நிறைய ப்ரொவிஷன்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போ வர வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேல்ஸ்மேன் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் கூட நாங்கள் வாங்கியிருந்தோம், ஒரு ரேடியோ கூட வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் நான் வந்து இது கூட ஆட் பண்ணுறேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கூட வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் லோடை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் வந்து ஃபுல்லாக துவைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம துணி எடுக்க முடியும். தெரியாமல் ஏதாவது சாயம் பிடிக்கிற துணியோ இல்லைனா கரண்ட் நின்னாலோ இல்லை அவசரத்துக்கு துணி எடுக்கணும் அப்படின்னாலுமே இதில் வந்து பாசிபிளே கிடையாது. ஸோ இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் இதை ப்ரிஃபரே பண்ணலை. நீங்கள் இதெல்லாம் பார்த்து ஷாப்பிங் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனாலும் என் பையன் கேட்ட பொருளை வந்து அவனுக்கு நான் வாங்கி தரலன்னு ரொம்ப கோவமா இருக்கிறான். கம்பெனி ஸ்டாஃப் வந்தாரு, வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணாரு வாஷிங் மிஷினை. ரொம்ப பொறுமையா ஒழுங்கா அன்பாக்சிங் பண்ணாரு. பண்ணதுக்கு அப்புறம் எல்லா பார்ட்ஸுமே அசம்பிள் பண்ணாரு. ரொம்ப கேர்ஃபுல்லா அசம்பிள் பண்ணாரு. அவருடைய சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அசம்பிளிங் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல்ட்டு வந்து வாஷிங் மிஷின் வந்து ரெடி டு யூஸ். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ், கொரீஸ்லாம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.